ராஜி பாண்டியனை பார்த்து சொல்றாங்க, மாமா நான் டியூஷன் எடுக்கிறத வேண்டான்னு சொல்லாதீங்க மாமா. பெண்கள் வேலைக்கு போறத நிப்பாட்டுன்னு சொல்ற அந்த காலத்து ஆளுக நீங்க இல்ல மாமா. நானும் என்னோட சொந்த கால்ல நின்னாதானே மாமா எனக்கும் பெருமை உங்களுக்கும் பெருமை. பாண்டியன் கோவமா கடைக்கு வந்துட்டாரு. பாண்டியன் கடையில உட்கார்ந்துகிட்டு சிரிக்கிறாரு. என்ன பாண்டியா சிரிக்கிறன்னு கடையில இருக்கவங்க கேக்குறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்றாரு, ராஜி என்ன சொல்லணுமோ அத நெத்தி பொட்டுல அடிச்ச மாதிரி சொல்லிட்டான்னு பாண்டியன் சொல்றாரு. அண்ணே ஒரு நிமிஷம் வீட்டுல இருக்கப்ப அசந்து போயிட்டேன்னு ராஜி சொல்றத பார்த்து பாண்டியன் வேலைய முடிச்சிட்டு வீட்டுக்கு வர்றாரு. ராஜி நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன் ராஜி. நான் இப்ப ஒரு முடிவு எடுத்திருக்கேன் ராஜி. ராஜி பொம்பளை பிள்ளைன்னா உன்னைய மாதிரிதான் இருக்கணும். மாமா உனக்கு அனுமதி கொடுத்துட்டேன். நீ டியூஷன் எடுப்பா. ராஜிக்கு சந்தோஷம் தாங்கல. வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ராஜிய பாக்குறாங்க.